ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்ஐ கிரியேஷன்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கான் தட்டி விட்டுருக்கீங்க. ஜென்ரிவ்யூ ஸ்பான்சர்டு பை ஜென்ரிவ்யூ கம்பெனிஸ். ஸோ இந்த ஜென்ரிவ்யூ வெப்சைட்டில் போய் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பாருங்கள். நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்டில் நமக்கு இருக்குது. ஸோ விசிட் www.genreviews.online. sponsored by Genreviews. Thank you. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நியூஸ் அப்டேட் சரிங்களா. 20 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது எங்கேன்னு பார்த்திங்கன்னா சென்னை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் அடுத்த 1 மணி நேரத்தில் விழுப்புரம், கடலூர் உட்பட்ட 20 மாவட்டங்களில் கனமழை உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தாங்க. இதில் சேலம், தருமபுரி, சிவகங்கை, நீலகிரி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இடி மற்றும் மின்னல் 2 கலந்து மழை கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா. தமிழகத்தில் மேலும் ஒரு சில வளிமண்டல சுழற்சி காரணமாக கர்நாடகா, அதை சுற்றி உள்ள பகுதி, இது எல்லா இடத்துலையுமே இன்று காலை 5:30 மணியில் இருந்து சரிங்களா, இந்த வங்கக்கடலோரம் ஒட்டி இருக்க அனைத்து பகுதிகளும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுனால மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறியிருக்காங்க. மேலும் இதே மாதிரி இப்போ இன்னைக்கு 22ஆம் தேதி காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். ஸோ அதனால் 23ஆம் தேதி புயலாக உருவாகும். அது தொடர்ந்து அது அப்படியே வேறு ஒரு பகுதியில் திசை மாறி போகும் 24ஆம் தேதி காலையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது காரணமாக இன்று தமிழகத்தில் பல இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்திங்கன்னா தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், இது குறித்து நல்ல மழை பெஞ்சிருக்கு. இது இல்லாமல் அடுத்து என்னென்னு பார்த்திங்கன்னா சிவகங்கை, மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ஸோ இந்த பகுதிகள்லேயும் அடுத்து 1 மணி நேரத்துக்கு நல்ல கனமழை உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வானிலை ஆய்வு மையம் அதாவது நேற்று நைட்டு வெளியிட்டிருக்க அறிவிப்பின்படி பார்த்திங்கன்னா விழுப்புரம், கடலூர், தருமபுரி, சேலம், பெரம்பலூர், நாமக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, நீலகிரி, மயிலாடுதுறை ஆகிய 10 மாவட்டங்களில் இடியுடன் மின்னல் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆரஞ்சு அலர்ட்டும் விட்டிருக்காங்க. அது இல்லாமல் முன்னதாகவே வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இன்று தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கரூர், சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியிருக்காங்க. ஸோ இதை அடுத்து நாளை தமிழகத்தில் எங்கெங்கே மழைன்னு பார்த்திங்கன்னா திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, ஸோ இந்த சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாத்துலேயும் மழை பெய்ய அதிகமாக வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து சென்னை மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் 24 மணி நேரத்துக்கு நல்ல மேகமூட்டங்களோடு இருக்கும், மழை பெய்ய அதிகமாக வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமாக லீவு விட வாய்ப்பு உள்ளதாக இருந்தாலும் அது அந்தந்த ஆட்சியரே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டரே முடிவு பண்ணி லீவ் விட்டுக்கலாம் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ. ஜென்ரிவ்யூ ஆக்சுவலி இந்த கம்பெனி முழுக்க ஸ்பான்சர்டு பை ஜென்ரிவ்யூஸ் கம்பெனி.
ஸோ இந்த கம்பெனியில் மேஜராக வந்து 3 ரோல் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று டெக்னாலஜிஸ், செகண்ட் ஒன்று எலக்ட்ரானிக்ஸ், தேர்ட் ஒன் கெசட். ஸோ டெக்னாலஜிஸ், கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன டெக்னாலஜிஸ், லேப்டாப், மொபைல் ஃபோன், ஸோ இதெல்லாம் வச்சு என்னென்ன டெக்னாலஜிஸ் இருக்குது அதை பற்றி ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் வந்து எலக்ட்ரானிக்ஸ், ஸ்மார்ட் வாட்ச், ஐபாட், டேப்லெட்ஸ், ஸோ லைக் தட் கேமிங் லேப்டாப்ஸ், ஸோ இதெல்லாம் பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் வந்து கெசட்ஸ். ஸோ இந்த கெசட்ஸை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஃபுல்லாக ரிவ்யூஸ்லாம் பார்க்கலாம். இதை 3 டீட்டெயிலையும் பற்றி அதிகமாக கொடுத்துருக்கிறது ஜென்ரிவ்யூஸ் கம்பெனி. ஸோ ஸ்பான்சர்டு பை ஜென்ரிவ்யூஸ் கம்பெனி. தேங்க்யூ.